ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இது டார்க் பிங்க்கு அந்தி மந்தார விதை. மிளகை விட பெரிய சைஸு. நேற்று பாருங்கள், நேற்று காலையில் தண்ணியில் ஊற வச்சிட்டேன். இப்படியும் விதைகளை ஊற வச்சு நம்ம போடலாம். சரியில் வாங்கிட்டு வந்த தொட்டி தாம்மா மந்தார விதையை வச்சு தண்ணி தெளிச்சிட்டோமா. இப்போ இவங்களை கொஞ்சம் இந்த மாதிரி விதை போட்டு உருவாக்கினது தான் இந்த அந்தி மந்தார. இவங்க மஞ்சள்மா, இது மஞ்சள். அவங்க டார்க் பிங்க்கு. தேங்க்யூம்மா.